எல்லாருக்கும் Agri Tech Channel சார்பாக வணக்கங்க. இன்னைக்கு நம்ம Agri Tech YouTube சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா MF Ferguson 9000ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் அந்த டிராக்டரோட டீடைல்ஸ், டிராக்டரோட லொகேஷன், பிரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசா தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டிராக்டர்ஸ் பத்தி பார்க்கலாம். வாங்க நம்ம இந்த டிராக்டரோட டீல்ஸை பற்றி பார்ப்போம். இந்த MF9000 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2014 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்டு ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச் ஆப்ஷன் இருக்குங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓனர் தரப்புலேருந்து நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து தரவாக செக் பண்ணியங்க. வண்டியோட பெயிண்ட் கண்டிஷன் உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கே பெயிண்ட் ஜப்பு கிடையாது. நல்லா தெளிவான நிலையில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயரு ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரு ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸு இல்லைங்க. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. மேலும் நம்ம Agri Tech சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த MF Ferguson 9000ல் என்னென்ன இம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கிளச்சு பவர் ஸ்டீரிங் இருக்கிறதுனால உங்களுக்கு பேலரை யூஸ் பண்ணிக்கலாங்க. 50 ஹெச்பி இருக்கிறதுனால உங்களுக்கு 5 கத்து கலப்பை, 9 கத்து கலப்பை, 6 அடி ரொட்டேட்டர்லேருந்து 8 அடி ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ், நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வேண்டிய வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருச்செங்கோடில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 2,40,000 தான் கேட்குறாங்க. நேரில் போய்ட்டு அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு